ஹாய், ஒட்டங்காடு ஸ்ரீ சபரி சாமல் டிம்பர்ஸ் அண்ட் பர்னிச்சர். நாங்கள் என்னென்ன பர்னிச்சர்லாம் அங்கே பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரப்பெட்டி பண்ணி கொடுத்துட்ருக்கோம், டைனிங் டேபிள், சேர், பீரோ, கட்டில், சோபா செட், தொட்டில், இந்த மாதிரி மரத்தில் என்னென்ன வெரைட்டியான பர்னிச்சர்லாம் இருக்கோ எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அதில் நான் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கட்டிலை பற்றி கட்டிலை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்ககிட்ட ஒரு ஆஃபர் போயிட்டுருக்குங்க, நல்ல ஆஃபர். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்ல அந்த மெகா ஆஃபர் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த கட்டில் தாங்க பார்க்க போறோம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா, நீளம் வந்து 6.25, அகலம் வந்து 5 அடி. இந்த ஃபுல் மேனுஃபேக்சரிங், ஒரு பர்னிச்சர் எடுத்துட்டா ஃபுல் மேனுஃபேக்சரிங்குமே எங்களோட ஃபேக்டரியிலேருந்து தாங்க பண்ணுவோம். இதோட சைஸ் அறுக்கிறதுலேருந்து சீசனிங் பண்ணுறதுலேருந்து ஒரு பர்னிச்சர் ஃபுல்லாக ப்ராடக்டாக வெளில வர இது எல்லாமே எங்களோட ப்ராசஸ் தான். ஃபுல்லாகவே இதை ஃபஸ்ட்டு சைஸை கட் பண்ணி அதை சீசனிங்கில் வச்சு அதோட மாய்ஸ்சரைஸை எடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் ஒரு பர்னிச்சராக பண்ணுவோம். அப்படி பண்ணது தாங்க இந்த பிரம்மாண்டமான கட்டில். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா, கால் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 4. எங்களோட பர்னிச்சரில் எப்போதுமே நாங்கள் காலை ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணுவோம். ஏன் அப்படின்னா, லைஃப் வந்து நல்லா வரணும், ரொம்ப தலைமுறை தாண்டி இந்த கட்டில் வேணும் அப்படி பேசுறோம் அப்படின்னா அதோட சைஸ், காலோட சைஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த மாதிரி தாங்க இதோட கால் சைஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் வந்து பர்ஃபெக்ட் டிசைனாக போட்டிருக்கோம். ஒரு வீட்டுக்கு அழகே பர்னிச்சர் தாங்க. அதோட டிசைன்லாம் பார்த்தா வாவ் இது எங்கே பண்ணீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் அந்த டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும். அந்த நடுவில் உள்ள அந்த டிசைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கடைசல் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே வந்து டீ கூட்டில் தாங்க இந்த மாதிரி கிளாசிக்கான எலகண்டான லுக்கு கிடைக்கும். அந்த டீ கூட்டுக்கு ஏற்ற மாதிரியே நீங்கள் பாலிஷ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பயங்கர லுக்கில் கிடைக்குது. எடுத்து வீட்டில் பர்னிச்சரை வச்சோம்னா பயங்கர லுக்காக இருக்குங்க. தேக்கில் மட்டும்தான் பர்னிச்சர் பண்ணுவீங்களான்னு கேட்பீங்க. அப்படி இல்லைங்க, நல்லா டிஃப்ரெண்ட் மரத்துலேயும் பண்ணுவோம். வேங்கையில் பண்ணுவோம், அக்கேஷியாவில் பண்ணுவோம், மகாகனியில் பண்ணுவோம். எஸ், கஸ்டமர் என்ன மரத்தில் கேட்குறாங்களோ, ஆக்சுவலி காட்டு என்னென்ன மரத்துலலாம் பண்ண முடியுமோ, கஸ்டமர் எந்த மரத்தில் கேட்குறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுப்போங்க. டிசைனுமே கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். பாலிஷுமே கஸ்டமர் என்ன கலர் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்போம். கார்விங், அதாவது பிரம்மாண்டமான கார்விங் மட்டும் இல்லைங்க, பிளைன் மாடல் எங்ககிட்ட நிறைய இருக்குது. சில பேர் கார்விங்கோட பிளைனை லைக் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கார்டுமே எங்ககிட்ட நிறைய அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து ப்ரௌன் கலரில் வேணும் அப்படின்னா அந்த கார்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ரௌன் கலர் தான். இதுவுமே லுக்கு, அதாவது வீட்டில் வச்சிங்கன்னா அந்த பர்னிச்சர் லுக் வந்து நல்லா கிராண்டாக இருக்கும். பிளைனாக இருந்தாலும் பார்க்க நல்லா லுக்கு கொடுக்குங்க அந்த கார்ட். ஆர்டர் பிளேஸ் பண்ணுறோம்னா கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் பண்ணியோ உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். டோர் டெலிவரியும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு ஒரு ஆஃபர் சொல்லியிருந்தேன்னா அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸல் தாங்க. 50,000க்கு மேலே எங்ககிட்ட பொருட்கள் வாங்குற எல்லாருக்குமே குலுக்கல் முறையில் இந்த எக்ஸலை வந்து நாங்கள் பரிசாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து சீக்கிரமாக உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணி ஒரு எக்ஸலில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி.